வணக்கம் மக்களே, நான் உங்கள் இறையன்பு. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்த்தீங்கன்னா 5 மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை அளிச்சிருக்காங்க. பள்ளி மற்றும் கல்லூரி. சென்னை, திருவள்ளூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த 5 மாவட்டத்துக்கு வந்து நாளை வந்து பள்ளி மற்றும் கல்லூரி விடுமுறை. இந்த நியூஸ் வந்து இப்போ தான் அப்டேட் வந்திருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா 5:30 ஆகுது. இப்போ தான் இந்த நியூஸ் கொடுத்துருக்காங்க. மீதமுள்ள சென்னை, செங்கல்பட்டு அந்த மாவட்டங்களில் வந்து மழை எப்படி இருக்குன்னு பார்த்து நியூஸ் வந்து வரும். அந்த அப்டேட் நான் வந்து வந்தோடனே உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த நியூஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே. ஓகேவா? தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.